ஹே கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழன் ஃபார்ம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தமிழன் ஃபார்மில் கோழிகளில் 2 வகை வச்சுருக்கோங்க. பெருஞ்சாதி நார்மல் விசிறிவால் வச்சுருக்கோம், கிளிமூக்கு விசிறிவால் கோழிகள் வச்சுருக்கோம். கிளிமூக்கு விசிறிவாலில் இன்னைக்கு 2 ஃபீமேல் வந்து விற்பனைக்கு அவைலபிளுக்கு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் ஃபீமேல் தாங்க. இதனுடைய வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வயசு ஆகுது இந்த ஃபீமேலுக்கு. நல்ல விசிறிவாளுங்க, நல்ல நெருக்கமான வால், நல்ல காயின் ஹெட்லேயே இருக்கும். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உருட்டு தலையிலே இருக்கும், நல்ல டைட் உடம்பு. ஃபீமேலுடைய தற்போதைய எடை வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ இருக்குங்க. நல்லா ஹெவி சைஸாகவே குஞ்சுகள் இறங்கும். நீங்கள் போடுற சேவலை பொறுத்து நிறங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் நிறத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே உடச்சி கொடுக்குங்க. ஸோ மயில் ஃபீமேல் அப்படின்னா பிளாக் கலர் குஞ்சு தான் இறங்கும்னு நினைக்க வேணாம். இதனுடைய ஸ்பெஷலே வந்து அதுதான். நீங்கள் என்ன கலர் சேவல் போடுறீங்களோ அதனுடைய காப்பி கேட் ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து கொடுக்கும். சேவல் பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுல இவங்க வந்து கிங்கு. நம்ம வந்து இவ்வளோ நாளாக ப்ரீடிங் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்கோம். ஸோ முதல் ஃபீமேல் இந்த மயில் ஃபீமேல் 3 கிலோ எடை இருக்குது. வயது வந்து 2 வயசுக்குள்ளே இருக்கும், நியர்லி 2 வயசு கிட்ட இருக்கும். பர்ஃபெக்டாக ப்ரீடிங் ஆகக்கூடியது, இதுவே அடைபடுத்து குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை உடையதுங்க. இது வந்து முதல் ஃபீமேல் நம்மகிட்ட விற்பனைக்கு அவைலபிள் இருக்கிறது. கேரண்டி பண்ணி தரலாம் பர்ஃபெக்டாக ப்ரீடிங் ஆகும் அப்படின்ட்டு. நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மோசடி வேலைகள்லாம் நடக்குது கிளிமூக்கை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் இது வந்து பர்ஃபெக்டாக ப்ரீடிங் ஆகும் அப்படின்றதுக்கு வந்து 200% கேரண்டி தந்துடலாம். நெக்ஸ்ட் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த மயில் ஃபீமேலோட அதை கம்பரிசி கலரும்பாங்க, செவலம்பாங்க, செம்பம்பாங்க, செவல பூதிம்பாங்க. ஸோ ஒரு வட்டாரங்களில் ஒரு இது சொல்லுவாங்க. பட் ஆனால் எல்லா குஞ்சுகளுமே வெளுப்பு நிறங்களில் உடச்சி கொடுக்கக்கூடியது. பூதி பொங்கல் நிறைய குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடியது. நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கம்பரிசி பொட்டை அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ கம்பரிசி ஃபீமேல் அந்த மயில் ஃபீமேலை காட்டிலும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காயினடு, நல்ல உருட்டுத்தலை. சேலத்தில் ஒரு பெரிய ஆளுடைய லைனேஜ் தான் அது. இந்த ஃபீமேல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைனேஜான ஒரு ஃபீமேல் தாங்க. அந்த மயில் ஃபீமேலை விட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிராம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். இது ஒரு 3.5 கிலோ டு 4 கிலோ வெயிட் வரைக்கும் வரும் இந்த கம்பரிசி ஃபீமேல். இப்போ தான் வந்து குருத்தை அடங்கிட்டு இருக்கு. குருத்து முடியெல்லாம் கொட்டி புது குருத்து வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அடங்கக்கூடிய ஸ்டேஜ். அதனால தான் வால் மேலே முதுகு ரெக்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இதில் தெரியும். ஸோ குருத்து அடங்கிட்டு இருக்கு. இது ஃபினிஷிங்கில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கேன் இல்லையா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருந்தப்ப எடுத்த ஒரு இதுங்க. நல்லா ஹெவி சைஸாகவே இருக்கும். ஸோ முகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த ஷெட்டிங் ஸ்டேஜில் இருக்குது. ஹேர்லாம் அப்போ குருத்து அடங்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால தொட்டாலே கரைய முறைன்னு அங்கே இங்கேன்னு அப்படியே இது பண்ணிக்கிட்டு மூஞ்சுமே கூட லைட்டாக சுருக்கமாக தெரியுது. பட் ஆனால் இதெல்லாம் முட்டையிடக்கூடிய பருவத்தில் இருக்கும்போது ஷைனிங் வந்து அப்படி எடுத்துக்காட்டுங்க. குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக ஒரு 1 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருவட்டாக வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகளை எடுத்துக்காட்டும். அதனால் அதே மாதிரி ஹெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் சிக்லேயே வந்து இதில் இறங்கக்கூடிய குஞ்சுகளுக்கெல்லாம் 1 மந்த் சிக்லேயே மூக்கு கம்ப்ளீட்டாக உட்காந்துரும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஃபீமேல் தான் இது ரெண்டுமே. ஸோ இது ரெண்டும் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளேல ஒரு நம்பர் தெரியுது இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த 2 ஃபீமேலுமே வேணும்னா எடுத்துக்கலாங்க. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகம் சொல்லலை. ஸோ ஏன்னா கிளிமூக்கு இப்போ என்ன ரேட்டில் வித்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். இதனுடைய ஒரு ஃபீமேலினுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய் அப்படின்னு. 2 ஃபீமேலையும் செட்டாக 14,000 ரூபாய் தான் கொடுப்பேன், தனியாக எதையும் கொடுக்க மாட்டேங்க. 2 ஃபீமேல் 14,000 ரூபாய். விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல லைனேஜ், நல்ல ப்ரீடிங் ஆகக்கூடியது எடுத்துக்கலாம். நன்றி.